நம்ம திருப்பூரில் நிறைய பேருக்கு ஃபேவரட் ஸ்நாக்ஸ் ஸ்பாட்னா கண்டிப்பாக இந்த கடையாக தாங்க இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் மக்கள் நிறைய பேர் டீ காஃபி ஸ்நாக்ஸ் தான் டிஃபன் அண்ட் டின்னராகவே இருக்கும். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை பல வருஷமாக ஒரே கன்சிஸ்டன்சி அண்ட் டேஸ்ட்டோடு கொடுத்துட்ருக்க ஷாப் தாங்க இது. ஏன்னா ஒன்றும் இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 30-40 வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. எங்கள்கிட்ட ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் இருந்தாலும் என்னோட ஆல் டைம் ஃபேவரட்னா இவங்க கொடுக்குற அந்த வடை சுண்டல் தாங்க. நல்லா சுட சுட கொதிக்கிற சுண்டலில் அந்த பருப்பு வடை பிச்சு போட்டு நல்லா அடித்து கொடுப்பாங்க பாருங்கள். டேஸ்ட் பக்காவாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட மற்ற ஸ்நாக்ஸும் நல்லாவே இருக்கும். போண்டா, பஜ்ஜி, முட்டை போண்டா, காலிஃப்ளவர் சில்லி, நல்ல ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் வேணும்னா கிழங்கு வகைகளும் பயிறு வகைகளும் கூட இவங்ககிட்ட இருக்குது. இதை விட முக்கியமான மேட்ரு என்னென்னா திருப்பூரில் நிறைய பக்கம் கிடைக்காத டிஃப்ரெண்டான ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் இவங்ககிட்ட இருக்கும். நான் இவங்ககிட்ட ஒரு இளநீர் பாயாசம் வாங்கியிருந்தோம். அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். அதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குமார் நகர் 60 ரோடு 1 வேல இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்குக்கு பக்கத்திலே இருக்க இந்த ஹாட் சுண்டலுங்கிற ஷாப் தாங்க.